லாக்டவுனுன்றாங்க. அதையும் மீறி போனோம்னா வீட்டில் இருக்கிறவங்க திட்டுறாங்க. வீட்டுக்குள்ளேயே கண்டென்ட் தேடலான்னு பார்த்தா எதுவுமே சிக்க மாட்டேங்குது. ஆனால் ஏன் வந்து இங்கே உட்காந்துட்ருக்க? ஓ, புரிஞ்சிருச்சு. இன்னைக்கு நம்ம அம்மா வீட்டில் பார்க்க போகிறது அம்மாவோட ஃப்ரிட்ஜ் டூர். பார்த்துடலாமா? ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வார்ம் greetings, வெல்கம் டு மை டைம் அண்ட் தாட்ஸ். வீடியோக்குள்ளே உங்களே அன்புடன் வரவேற்கிறது உங்கள் ராகவி. இன்றைக்கி நம்ம அம்மா வீட்டில் இருக்கிறதுனால அம்மாவோட ஃப்ரிட்ஜ் டூரை உங்களுக்கு காமிக்கலாமே அப்படின்னு வாங்க வீடியோக்குள்ளே டக்குன்னு போகலாம். ஆனால் அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோஸ் பார்க்குறீங்கன்னா கட்டாயமாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் ஆல் அப்படின்ற ஆப்ஷன் செலக்ட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நான் புது வீடியோ போடும்போதுலாம் உங்களுக்கு உடனே நோட்டிஃபை ஆகிடும். இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபேஸ்புக்லேயும் நம்ம சேனலோட ஐடி ராகவி அஃபிஷியல் கண்டிப்பாக ஃபாலோ பண்ண ஸ்டார்ட் பண்ணுறேன். இப்போ வாங்க ஃப்ரிட்ஜை திறந்து என்ன இருக்குது அப்படின்றத பார்த்துடலாம். ஃப்ரிட்ஜை ஓப்பன் பண்ணுறதுக்கு முன்னாடி முதல்ல வெளிப்பக்கத்தை பற்றி பேசுகிறேன், அதுக்கப்புறமா உள்ளே போய் பார்க்கலாம். இது வந்து ஒரு சாம்சங் கம்பெனியோட ஃப்ரிட்ஜு, டிஜிட்டல் இன்வெர்ட்டர் ஃப்ரிட்ஜு அண்ட் கம்ப்ரெசருக்கு வந்து 10 years வாரண்ட்டி இருக்குது. நாங்கள் வாங்கி ஒரு 3 வருஷம் ஆயிடுச்சு, 3 years ஆகுது. ஸோ ஸ்மார்ட் கன்வெர்ட்டர், ஸ்மார்ட் கனெக்ட் இன்வெர்ட்டர், அந்த மாதிரி ஏகப்பட்ட என்னெல்லாம் டெக்னிக்கல் டேர்ம் இருக்கோ அது எல்லாமே மொத்தமாக என்னென்னா இப்போ ரீசெண்டாக வந்த மாடலில் வாங்கின ஃப்ரிட்ஜுங்க, அவ்வளோதான். ஸோ சிங்கிள் டோர் ஃப்ரிட்ஜு தான். அண்டு மேலே இருக்கிற துணியை பற்றி நான் கண்டிப்பாக சொல்லியே ஆகணும். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, போன ஃபஸ்ட்டு லாக்டவுன் வந்துச்சுல்ல, ஸோ அப்பையும் நான் இங்கே தான் சென்னையில் மாட்டிக்கிட்டேன். அதனால் அப்போ வந்து நம்ம சேனலும் ஸ்டார்ட் பண்ணல, அது முடிஞ்சு நான் ஊருக்கு போய் தான் சேனல் ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ வீட்டில் இருக்கிறதுனால வெட்டியாக என்ன பண்ணுறது அப்படின்னு தெரியாமல் ஒரு பழைய நைட்டியும் ஒரு பழைய கோணிப்பையும் வச்சு சும்மா நானே ஃப்ரிட்ஜுக்கு இந்த மாதிரி ஒரு கவர் தைச்சேன், பாக்கெட் மாதிரி வச்சு. ஸோ 2 பக்கம், அந்த பக்கமும் இதே மாதிரியே பாக்கெட் வரும். நல்லா ஒரு பெரிய வேஸ்ட் கோணிப்பையும் வேஸ்ட் நைட் வேர் இருக்குல்ல, அதை வச்சு நானே தைச்சேன் இது. ஸோ அந்த பக்கம் பார்த்தீங்கன்னாலும் தெரியும், இந்த பக்கம் 2 கவர் இருக்குது. டக்குன்னு வெளியிலேருந்து உள்ளே வரும், ஏன்னா எங்கள் வீட்டில் ஹாலில் தான் ஃப்ரிட்ஜ் இருக்கும். ஸோ எதனால் டக்குன்னு வைக்கணும் அப்படின்னா இந்த பாக்கெட்டுக்குள்ளே போட்டு வச்சுக்கிற மாதிரி. ஸோ வாஷபிள் தான் இது. மேலே வந்து அந்த நைட்டி கோணி அதெல்லாம் அசிங்கமாக தெரியக்கூடாதுன்னு மேலே இன்னொரு துணி, அதாவது இது வந்து என்னோடய பழைய ஷால் துப்பட்டா, அதை வந்து போட்டு இந்த மாதிரி கவர் பண்ணி தைச்சி வச்சுருக்கேன். அது இன்னும் ஃபுல்லாக கூட ஃபினிஷிங் முடிக்கல, இங்கே பீடிங் மாதிரி கொடுக்கணும். அதுக்குள்ளே நான் ஊருக்கு கிளம்பி போயிட்டேன், அதனால் அந்த பாதியிலே நின்றுச்சு. ஆனாலும் வந்து கவராக யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ நம்ம ஃப்ரிட்ஜை திறந்து உள்ளே என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்துடலாம். ஸோ ஹேண்டில் வச்ச ஃப்ரிட்ஜு தான் நம்மளோட ஃப்ரிட்ஜு. பார்த்திங்கன்னா ஹேண்டில் இருக்காது, இது வந்து ஹேண்டில் வச்ச ஃப்ரிட்ஜு தான். அண்ட் ஃபஸ்ட்டு ஃப்ரீசர்லேருந்து வரேன். மில்க் மெய்டு, பட்டரு ஆக்சுவலாக வந்து அதிகமாக வச்சுட்டாங்க. ஸோ அதனால் இந்த அளவுக்கு ஐஸ் சேர்ந்து போயிடுச்சு. இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை, இந்த பட்டனை அழுத்தி விட்டுட்டோம் அப்படின்னா எல்லாமே டீஃப்ரீஸ் ஆகிடும். இந்த வேலையை அடிக்கடி வந்து பசங்க பார்க்குறானுங்க, அதனால தான் நல்லா ஈஸியாக இருக்குது. ஓகேவா, ஃப்ரீசரில் இதான் இருக்குது. அப்புறம் கீழே பார்த்தீங்கன்னா சில்லர் ட்ரே, பால் பேக்கெட் வைக்கிறதுக்கான ட்ரே, ரெகுலராக இதில் தான் வைப்போம். ஸோ இது சில்லர் ட்ரே. அப்புறம் கீழே பார்த்தீங்கன்னா 1 2 3, ஸோ 3 ரேக் இருக்குது. இங்கே வந்து ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னா, எங்கள் அம்மாவுக்கு வந்து சாப்பாடு பழசு வைக்கிறது பிடிக்காது, ஸோ வைக்க மாட்டாங்க. அண்ட் அவனும் கிடையாது சூடு பண்ணி சாப்பிட்றதுக்கு அப்படின்றதுனால திட்டமாக சமைப்பாங்க. அதையும் மீறி கொஞ்சம் மீந்துருது அப்படின்னா வெளியில் வைக்கிற மாதிரி நைட்டு சூடு பண்ணி வெளியில் வச்சுப்பாங்க. அவங்களுக்கு ஃப்ரிட்ஜில் வைக்கிறது பிடிக்காது, ஸோ ஃப்ரிட்ஜில் வைக்க மாட்டாங்க. அப்படி இல்லைனா இங்கே ரெகுலராக மாடு வரும், ஸோ மாட்டுக்கு கழிநீர் பாக்கெட் வெளில வச்சுருப்பாங்க அப்படின்றதுனால மாட்டுக்கு கொடுத்துருவாங்க, அதனால் ஃப்ரிட்ஜில் வைக்க மாட்டாங்க. பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு டப்பியில் என்ன இருக்குன்னா ட்ரை ஃப்ரூட்ஸ், திராட்சை, அப்புறமா முந்திரி, ஏலக்காய் இந்த மாதிரிலாம் போட்டு வச்சுருக்காங்க. அப்புறம் இதில் பார்த்திங்கன்னா கருவேப்பிலை தான் வச்சுருப்பாங்க. ஸோ இங்கே வந்து அந்த அளவுக்கு செக்யூர்டாக பேப்பர் கீப்பர்லாம் போட்டு மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னு தேவையில்லை, ஏன்னா வீட்லேயே சுற்றி கருவேப்பிலை செடிங்கள்லாம் நிறைய இருக்குது. வேணும்னா எங்கள் அம்மா டக்குன்னு தாளிக்கும் போது போய் பறிச்சுட்டு வந்து தான் தாளிப்பாங்க. இது காய் வாங்கும் போது இங்கெல்லாம் வந்து ஃப்ரீயாகவே தழை கொடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி வாங்கிட்டு வரதை மட்டும் வச்சுப்பாங்க, ஒரு 2-3 நாளில் காலி ஆகிடும். நானாக ஒரு 1 வீக்கு காய் வாங்கிட்டு வந்துச்சுப்பேன், அதனால் எல்லாத்தையும் பத்திரமா ஸ்டோர் பண்ணி வைப்பேன். ஸோ கொத்தமல்லி இதெல்லாம் இங்கே காய் வாங்கும் போது ஃப்ரீயாகவே கொடுப்பாங்க, நம்மளாம் தான் காசு போட்டு வாங்கணும். அப்புறமா இது வந்து பச்சை மிளகா வைக்கிற டப்பி, பச்சை மிளகா. அண்ட் இது வந்து இவ்வளோ பெரிய பாந்திரா சைஸில் ஒன்று இருக்கே என்ன அப்படின்னு நினைப்பீங்க.
வெயிலுக்கு வந்து மோர் நல்லா இது ஃபுல்லாக கரைச்சி வச்சிட்டாங்க அப்படின்னா யாருக்கு வேணுமோ எடுத்து குடிச்சுப்போம். நல்லா இஞ்சி சுக்கு அதெல்லாம் தட்டி போட்டு மோர் நல்லா நீர்க்காக கரைச்சி வச்சுருவாங்க. அப்புறம் இந்த பக்கம் பார்த்திங்கன்னா மாவு வச்சுருக்காங்க. ஸோ மாவு டப்பி. அப்புறம் இது வந்து நம்ம மாங்காய், மரத்தில் மாங்காய் இருக்கும். ஸோ அதனால் டெய்லி சாப்பிடும்போது ஒரு மாங்காய் எடுத்துகிட்டு வந்து கட் பண்ணி கலரு போட்டு வச்சுப்போம். இது இன்றைக்கி மதியம் சாப்பிட்டது போக மீதி இது. அப்புறம் இதில் வந்து இஞ்சி துவையல் இருக்குது. ஸோ இஞ்சி துவையல் வந்து எங்கள் அம்மா சூப்பராக செய்வாங்க. எல்லாருக்கும் வீட்டில் கொஞ்சம் அப்படி சளி அந்த மாதிரி இருக்குது அப்படின்றதுனால இஞ்சி துவையல் அரைச்சி வச்சாங்க. அப்புறம் கீழே பார்த்திங்க அப்படின்னா பால், இது வந்து புளிக்காய்ச்சல் செஞ்சாங்க. ஸோ அந்த புளி தண்ணி மீதி, பால், தயிர், அப்புறமா பிஸ்கெட் வந்து பேக்கெட் பிரித்து அப்படியே வைக்க மாட்டாங்க. பிஸ்கெட் பிரித்தாங்க அப்படின்னா இதில் போட்டு வச்சுருவாங்க. ஹர்ஷாவும் கவினும் காலி பண்ணிட்டு இந்த துண்டு பிஸ்கெட்டை ஒரு டப்பியில் மூடி வேறு எடுத்து வச்சுருக்குறானுங்க. பிஸ்கெட் இல்லைனா ஃபுல்லாக இருக்கும் இதில் எப்போவுமே. அப்புறம் காய்கறிங்க வந்து இங்கே மட்டும்தான் வைப்பாங்க. இங்கே வந்து காய் ரெகுலராக 2 நாள் ஒரு தடவை இல்லை 1 நாள் விட்டு ஒரு தடவை வாங்கிட்டு வந்துடுவாங்க. ஸோ அதனால் அதிகமாக காய்கறி வந்து ஃப்ரிட்ஜில் எப்போவுமே டம்ப் பண்ண மாட்டாங்க, ரெகுலராக வாங்கிடுவாங்க. அப்படின்னால சும்மா ஏதாவது எக்ஸ்ட்ரா மாதிரி தான் இருக்கும். பார்த்தீங்கனாலே தெரியும், ஒரு 3 நாள் கவர் தான் இருக்கும். அப்புறம் இது வந்து தெருவில் மல்லிப்பூ போச்சு, அதனால் நான் வாங்கி வச்சுருக்கேன். கட்டணும். இந்த பூ போய் 30 ரூபாவாம். நம்ம ஊரில் 30 ரூபாய்க்கு அவ்வளோ பூ கிடைக்கும். அதுதான் சிட்டிக்கும் வில்லேஜுக்கும் உள்ள வித்தியாசம். ஸோ கட்டணும் இனிமேல் தான். ஃப்ரிட்ஜ் டூர் எடுத்து முடிச்சுட்டு கட்டலாமே அப்படின்னு வச்சுருக்கேன். அப்புறம் கீழே பார்த்தீங்கன்னா இது ஆக்சுவலாக காய்கறி ட்ரே. பட் எங்கள் வீட்டில் இந்த ட்ரேவை காய்கறிக்கு யூஸ் பண்ணவே மாட்டாங்க. ஸோ காய் ரெகுலராக கடையில் போய் வாங்கிட்டு வந்து ஃப்ரெஷ்ஷாக தான் சமைக்கிறாங்க அப்படின்றதுனால இது எப்போவுமே எங்கள் வீட்டில் மளிகை ஜாமான் தான் இருக்கும். பருப்பு ஐட்டம், அப்புறம் இந்த மாதிரி மாவு ஐட்டம், ரவை ஐட்டம் அந்த மாதிரி எடுக்கிறதெல்லாம் திரும்ப பேக் பண்ணிவிட்டு ஸ்டேப்லரோ ரப்பர் பேண்டோ போட்டு பேக் பண்ணி இந்த மாதிரி வச்சுருவாங்க. ஸோ மஞ்சத்தூள்லேருந்து பருப்பு ஐட்டம்லேருந்து எல்லா மளிகை ஜாமானும் இந்த ட்ரேயில் தான் இருக்கும். ஸோ தட் உங்களுக்கு 3 மாதம் இல்லை 5-6 மாதம் மேலே ஆச்சுனாலும் வண்டு பூச்சி அந்த மாதிரி பூச்சி தொல்லைகள்லாம் இல்லாமல் நல்லா அப்படியே இருக்கும். எப்படி வைக்கிறோமோ அதே மாதிரியே இருக்கும். அதனால் ரெகுலராக அந்த மாதிரி ஐட்டம்கள்லாம் தான் இங்கே இருக்கும். அப்புறம் கீழே பார்த்திங்கன்னா ஒரு ட்ரே கொடுத்துருக்காங்க. வெங்காயம், உருளைக்கிழங்கு அந்த மாதிரி ஐட்டம்லாம் போட்டு வச்சுக்கிறதுக்காக ஃப்ரிட்ஜ்லேயே ஒரு ட்ரே கொடுத்தாங்க. பட் இங்கே வைக்கிறதுனால என்ன ஆகுதுன்னா இந்த ஹீட்டு ஃபுல்லாக இழுத்துக்கிட்டு வெங்காயமும் சரி உருளைக்கிழங்கும் சரி சீக்கிரமாக அழுகி போயிடுது. ஸோ வச்சு கொஞ்ச நாள் பார்த்தோம் அந்த மாதிரி ஆகுது அப்படின்றதுனால இந்த ட்ரேவை யூஸ் பண்ணுறதே நிறுத்திட்டோம். ரெகுலராகவே காலியாக தான் இருக்குது. இதெல்லாம் சும்மா ஆடட் இருக்குது, இந்த ப்ராடக்ட்டுக்கு இந்த மாதிரி ஆடட் அப் இருக்குது, அந்த மாதிரி அட்வான்டேஜ் இருக்குது அப்படின்லாம் சொல்லி இதுக்கு ஒரு சார்ஜ் போட்டுறாங்க. ஏன் ரேட் அதிகமாக இருக்குது அப்படின்னு கேட்டோம்னா, இப்போது இந்த ஃப்ரிட்ஜுக்கு இது கொடுத்துருக்காங்க யூஸ் அப்படின்னு நினச்சி வாங்குகிறோம். பட் அந்த ஹீட் அது இழுத்துக்கிறதுனால சீக்கிரமாக அழுகி போயிடுது, வச்சுக்க முடியல. பட் அந்த ஒரு ப்ரொவிஷன் இருக்குது அப்படின்னு ரேட்டுக்கு இது ஒரு காரணம் சொல்லிடுறாங்க. ஸோ இந்த மாதிரிலாம் ஏமாந்து வாங்காதீங்க. அப்புறம் இந்த பக்கம் பார்த்திங்கன்னா அந்த கவின்ஸ் மில்க்கு இன்னொன்று இங்கே இருக்குது, அது அங்கே வச்சுருவோம். அப்புறமா பாதாம் மீதி, அதுக்கப்புறமா இது என்னது, இது ஏதோ ரவைன்னு நினைக்கிறேன், கோதுமை ரவை, அது மீதி வச்சுருக்காங்க. அப்புறமா பேக்கிங் பவுடர், கார்ன்ஃப்ளவர் மாவு, ஈஸ்ட்டு, இதெல்லாம் நான் எப்போயாவது வந்து நான் யூஸ் பண்ணுவேன், இல்லைனா தங்கச்சிங்க யூஸ் பண்ணுவாங்க. அம்மா இதெல்லாம் யூஸ் பண்ண மாட்டாங்க. அப்புறம் வேர்க்கடலை, அதுக்கப்புறம் இது என்னது, இல்லை இது வந்து அந்த பெரிய காராமணி, அப்புறம் வேர்க்கடலை, அப்புறம் இந்த பக்கம் ஜாம் டப்பி இருக்குது. இது ஆக்சுவலாக முட்டை வைக்கிற ட்ரே. பட் வீட்டில் வந்து வெஜிடேரியன் அம்மா வீட்டில் அப்படின்னு ஆல்ரெடி சொல்லியிருப்பேன். அதனால் அந்த ட்ரே அவங்க யூஸ் பண்ணுறதில்ல. எலுமிச்சப்பழம் வைப்பாங்க, அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி டப்பிங்க எதனா வைப்பாங்க. இது வந்து கோன் வாங்கிட்டு வந்து வச்சுருக்கு. நான் மெஹந்தி வச்சுக்கணும் அப்படின்னு சொன்னேன்னு வாங்கிட்டு வந்து வச்சுருக்கு. தங்கச்சிங்க 2 பேருமே சும்மா மொபைலெல்லாம் பார்த்து நல்ல டிசைன்லாம் வைப்பாங்க. ஸோ அதுக்காக வச்சுருக்கு. இது மஞ்சள், கிழங்கு மஞ்சள் வந்து வெளியில் வச்சா பூச்சி பிடிச்சிரும் இல்லையா? ஸோ அதனால் எங்கள் அம்மா இந்த மாதிரி ஒரு கவரில் போட்டு ரப்பர் பேண்ட் போட்டு பேக் பண்ணி வச்சுருக்காங்க கிழங்கு மஞ்சள். அப்புறமா பொட்டுக்கல்ல, எலுமிச்சப்பழம், அப்புறம் கீழே அப்படியே போய் பார்த்தீங்க அப்படின்னா ராகி மாவு. இது வந்து காப்பித்தூள். எங்கள் வீட்டில் மளிகை ஜாமான் எல்லாமே ஃப்ரிட்ஜில் தான் இருக்கும். இது ஒரு வித்தியாசமாக மெயின்டைன் பண்ணுவாங்க எங்கள் அம்மா. ஸோ அதுக்கப்புறமா சோயா சாஸு, அப்புறம் க்ரீன் சில்லி சாஸு. அப்புறம் கீழே பார்த்தீங்கன்னா தண்ணி பாட்டில் ஒன்று தான் இருக்கும். ஏன்னா ரெகுலராக ஐஸ் வாட்டர் அவ்வளோ யாரும் குடிக்க மாட்டோம். வெயிலில் போயிட்டு வரோம் அப்படின்ற மாதிரி இருந்தால் தான் குடிப்போம். அப்புறம் பிஸ்கெட், பிரிக்காத பிஸ்கெட் பாக்கெட்டு, ப்ரெட் பாக்கெட். ஸோ ஃப்ரிட்ஜில் பார்த்தீங்கன்னா குப்பை அப்படின்லாம் எதுவுமே இருக்காது. எது தேவையோ அது மட்டும்தான் இருக்கும். தேவையில்லை அப்படின்னா அது ஃப்ரிட்ஜுக்குள்ளே வரவே வராது. அண்டு மோரோவர் பழசு சாப்பாடு அப்படின்னு எதுவும் உள்ளே வைக்கலை அப்படின்றதுனால நீட்டாகவே மெயின்டைன் ஆகும். மாவுமே வந்து இங்கே உங்களுக்கு அதிகமாக செலவு கிடையாது. ஏன்னா 3 பேர் தானே. ஸோ அதனால் ஒரு 1 கிலோ அரைச்சாங்க அப்படின்னாலே அவங்களுக்கு எப்படி ஒரு 10 நாளைக்காவது வரும். அந்த அளவுக்கு மீந்துடும் மாவு.
ஏன்னா ரெகுலராக டிஃபன் மாற்றிட்டே இருப்பாங்க. இட்லி தோசை அவ்வளோவா எங்கள் வீட்டில் அதிகமாக ஓடாது. வேறு ஏதாவது டிஃபன் ஐட்டம் தான் அதிகமாக ஓடும். முக்கால்வாசி சாப்பாடு தான் விரும்பி சாப்பிடுவாங்க. அப்படின்னால சாப்பாடு தான் ஓடும். அதனால் அந்த அளவுக்கு உங்களுக்கு டம்ப் பண்ணி குப்பை அப்படின்றதுலாம் எதுவும் இல்லை. இவ்வளோ தான் ஃப்ரிட்ஜில் இருக்கிறது. சாக்லேட் அந்த மாதிரி ஐட்டம்லாம் என்னடா இல்லையே அப்படின்னு நீங்கள் பார்க்கலாம். கவினும் ஹர்ஷாவும் வந்தாங்கன்னா மட்டும்தான் அந்த மாதிரி ஐட்டம்லாம் சாக்லேட்டுக்குள்ளே ஏறும். இப்போ வந்து ஒரு 1 வீக்காக ரெண்டுத்துக்குமே உடம்பு சரியில்லை, கொஞ்சம் ஃபீவரிஷாக இருக்குது, சளி கோல்டாக இருக்குது அப்படின்றதுனால அதெல்லாம் எதுவுமே வாங்கக்கூடாது அப்படின்னால அதெல்லாமும் இல்லை. அதனால தான் காலியாக இருக்குது. இல்லைனா அதெல்லாமும் நிறைய இருக்கும். ஸோ ஃப்ரிட்ஜு வந்து இங்கே எங்கள் அம்மா நீட்டாக மெயின்டைன் பண்ணுறாங்க. சரி இதை உங்ககிட்ட ஷேர் பண்ணும் அப்படின்றதுக்காக தான் இன்றைக்கி அம்மா வீட்டு ஃப்ரிட்ஜை வந்து ஒரு டூராக நான் எடுத்தேன். கண்டிப்பாக ஃப்ரிட்ஜ் வந்து உங்களுக்குலாம் பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அண்ட் அந்த ட்ரே எல்லாமும் பார்த்தீங்க அப்படின்னா மந்த்லி ஒன்ஸ் வந்து க்ளீன் பண்ணுருவாங்க. இது எல்லாமே மூவபிள் தான். ஸோ எல்லாத்தையுமே வந்து எடுத்து எல்லா ட்ரேஸுமே வந்து க்ளீன் பண்ணிவிடுவாங்க ரெகுலராக. என்ன மாதிரி தொடச்சி வைக்கிறதுலாம் இல்லை. இவங்க மந்த்லி ஒன்ஸ் எடுத்து டீப் க்ளீன் பண்ணி வெயிலில் வச்சு எடுத்து ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. ஸோ அவ்வளோதான் இருக்குது. இதுக்கு மேலே இதில் காட்டுறதுக்கு எதுவும் இல்லை. எல்லாத்தையுமே காமிச்சிட்டேன். ஸோ இன்றைக்கி காமிச்ச ஃப்ரிட்ஜ் டூர் உங்கள் எல்லாருக்குமே கண்டிப்பாக பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தது அப்படின்னா வீடியோ பார்த்ததோட மட்டும் நிறுத்திடாமல் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுத்துருங்க, ஷேர் பண்ணுறேங்க. அண்ட் உங்களோட கருத்துக்கள் எல்லாமே கமெண்ட்டில் என்கிட்ட மறக்காமல் சொல்கிறேங்க. ஸோ இந்த வீடியோவில் விட பெற்று அடுத்து ஒரு சூப்பரான வீடியோலையோ இல்லை விலாக்லேயோ உங்கள் எல்லாரையும் வந்து நான் மீட் பண்ணுறேன். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். See you soon.